ஹாய் கைஸ், நான் தான் உங்கள் ஜெயிஸ் பர்டே ஃபார்ம்லேருந்து பேசுகிறேன் கைஸ். பார்த்துட்டீங்களா கைஸ், பட்டா எல்லாம் நம்மளோட தான் கைஸ். நம்ம வாங்கணும்னு சொல்லியிருந்தோம்ல, அந்த பட்டா தான் கைஸ். இதெல்லாம் பாருங்க கைஸ், பச்சரிசி போட்டேன் இதெல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்கானுங்க. அதுலேருந்து பச்சரிசியை கழுவி தான் கைஸ் பூமியில் டஸ்ட்டாக இருக்குது. பாருங்க கைஸ், அந்த வெள்ளை மேலே அங்கே நாய்க்கிட்ட போய் நின்று நாய் தயிர் சோறு சாப்பிட்டுட்டு இருக்கு கைஸ். அது தட்டி விட்டுட்டு போய் சாப்பிட்றா கைஸ். அவள் பாருங்கள், செங்கருப்பு சாப்பிட்டுட்ருக்கா. இந்த சைடு மயிலும் சாப்பிட்டுருக்கா பாருங்க கைஸ். ஒரே ஒரு பாருங்க கைஸ், அந்த மயில் போயிட்டு அந்த கோழியை நாயை தொட்டுட்டு சாப்பிட்றா கைஸ். ஓகே பாய் கைஸ், அடுத்ததில் பார்ப்போம். மறக்காம லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.